ராஜபாளையம் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லி. நாய் கண்டிப்பா இருக்கணும். வந்து ஒரு காவல்காரன் மாதிரி. கட்டக்கால் டாக்னு சொல்லுவாங்க. விவசாயிலாம் அதிகமா வளர்க்கக்கூடிய டாக் இது. பூட்டு புறான்னு சொல்லுவாங்க. புறா வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. நம்ம ஃபார்ம்ல வாத்து இருக்குது, வான்கோழி இருக்கு, கின்னி கோழி வளர்க்குறேன், நாட்டுக்கோழி வளர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நீங்க கூட்டவனே வருமா இந்த பெட்ஸ்லாம்? இதுக்கு பேர் இருக்கு, குக்கு. வாழையில கொடுக்குறோம், சவுண்டல் வச்சிருக்கிறோம், அகத்தி வச்சிருக்கிறோம், அப்புறம் கீரை கொஞ்சம் அப்பப்போ கொடுக்கும், புதினா. ஃபார்மில் வரப்போ பார்த்தீங்கன்னா நாய் சவுண்டெல்லாம் கேட்டுச்சு. இப்போ ஃபார்முக்கு எப்படி நீங்கள் நாய் எதனால் வாங்கினீங்க, என்ன காரணம்? ஆமாம், ஃபார்முக்குன்னா நாய் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து ஒரு காவல்காரன் மாதிரி. அப்புறம் வரவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்லா ஹேண்ட் ஷேக்கன் பண்ணுறது கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுக்காக இப்போ கிட்ஸ்லாம் வந்தாங்கன்னா ஜாலியாக விளையாடுவாங்க. ஆமாம், ராஜபாளையம் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லி. அதுக்கு தான் இது வளர்க்குறோம். இப்போ குட்டி போட்டிருக்கா? ஆமாம், 10 போட்டுச்சு. இப்போ 7 இருக்குது. ஓகே, இது மேல் மட்டும் தான், ஃபீமேல் மட்டும் தான் வச்சுருக்கீங்களா? இல்லை, ரெண்டுமே வாங்கணும். அது சரியாக பால் குடிக்காமல் கொடுத்துட்டாங்க பாய். அது பபுள்ஸ் வந்து இறந்து போச்சு. ஓ, நீங்கள் நாய் பார்த்து வாங்கும்போது. ஆமாம் ஆமாம். சரி, ஓகேக்கா. நாங்கள் வாங்கினது எப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கினோம். யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு ஃபார்ம்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம். அது நேரில் போய் நாங்கள் விசிட் பண்ணாமல் வாங்கிட்டு தப்பு பண்ணிட்டோம். அது ஒரிஜினலாக கொடுத்தாங்களா? ஒரிஜினல் தான் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் தெரியுது. ஏன்னா ஒரு சின்ன எறும்பு, வண்டு, ஈ எதுவுமே விட மாட்டுது. ஓ, இந்த ராஜபாளையம் டாக்னா அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. பூச்சினா அதிகமா விரும்பும். நாட்டு நாய், இது பேர் பிளாக்கி. கட்டக்கால் டாக்னு சொல்லுவாங்க. விவசாயிலாம் அதிகமா வளர்க்கக்கூடிய டாக் இது. செகண்ட். சூப்பர். நெக்ஸ்ட். இதுவுமே எவ்வளவு நாளா வச்சிருக்கீங்க? இது 1 வருஷம் ஆயிடுச்சு. ஓ, ஓகே. இது ரொம்ப சேஃப்டியா இருக்கா இது ஃபார்முக்கு? பயங்கர டெரர் இவர்தான். அதான் வரும்போது சத்தம் போடுறதெல்லாம் இவர். இது வந்து கொண்டப்புறா. பூட் இருக்கு, பியூர் ஒயிட், கிரே வித் ஒயிட் பேர். ஓகே, புறா அப்படியே எடுத்து காட்டுங்க. இப்போ நீங்க இந்த புறா வந்து எதுக்காக நம்ம இதுல புறா வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை, அதுக்காக. ஓகே ஓகே. இப்போ இந்த புறாலாம் வெளியில விட்டு வளர்க்குறீங்களா இல்லை கூண்டுக்குள்ளேயே வளர்க்குறீங்களா? வெளியில இன்னைக்கு நீங்க வரதுனால வச்சிருக்கிறேன். ஒரு சில புறாலாம் விசில் அடிச்சா வருது, இது அது மாதிரி வருமா? இல்லை, நான் அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணல. ஓகே ஓகே. இது வந்து பூட்டு புறான்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்க ஹாப்பினஸ்க்காக வளர்க்குறீங்க? ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. அது அப்படியே பறக்க விட்டுருங்க. ஒரு 8 பேர் கிட்ட வச்சிருந்தேன். இப்போ அதான் கம்மி பண்ணி எல்லாமே சேல் பண்ணிட்டேன், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால. ஓகே. நம்ம ஃபார்ம்ல வாத்து இருக்குது, வான்கோழி இருக்கு, கின்னி கோழி வளர்க்குறேன், நாட்டுக்கோழி வளர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நீங்க கூட்டவனே வருமா இந்த பெட்ஸ்லாம்? கூப்பிடுங்க, வருதா? பா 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 பா. எத்தனை கோழி? அரிசி கொடுக்க கூடாது, சாதமா தான் கொடுக்கணும். அரிசி கொடுத்தனா அது ஒரு மாதிரி கழிச்சலா போகும். ஆமா, நோய் வரும். கோழி வந்து சீக்கிரமா உடல் எடையும் குறையும், கோழி ஆரோக்கியமா இருக்காது. இப்போ கோழி எத்தனை கோழி வச்சிருக்கீங்க? இப்போ நாங்க 30 கோழி வச்சிருக்கிறோம், எல்லாம் சேர்த்து. வான்கோழி, கின்னி கோழி, போந்தா கோழி, நாட்டுக்கோழி எல்லாம் சேர்த்து. சும்மா ஒரு கரண்டி தட்டு எடுத்துட்டு வந்துடக்கூடாது இந்த பக்கம், எல்லாரும் பறந்து வந்துருவாங்க. ஓகே. இப்போ நிறைய வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வச்சிருக்கீங்க. இப்போ இந்த கோழினால அதெல்லாம் வேஸ்ட் ஆகாதா? அது போயிட்டு சீக்காதா? ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட் ஆக தான் செய்யும். அப்புறம் அதுங்க போடுற முட்டை நம்ம தானே சாப்பிட்றோம். வெஜிடபிள் சாப்பிட்டா ஆரோக்கியமா தானே இருக்கும், அதனால நாங்க விட்டுறது. இது நியூசிலாந்து ஒயிட். இது ஓடாதாக்கா? ஓடும், நான் பழகு நாளுன்றதுனால அப்படியே அமைதியா இருக்கு. ஓ, முயல் ஒரு 4 வச்சிருக்கீங்களா? ஆமா, 4 இருக்குது. இதுவும் அப்படியே ஒரு டைம் பாஸ் தான். ஓகே. இது பார்க்கவும் கொஞ்சம் அழகா இருக்கு. ஆமா ஆமா, நல்ல
இதுக்கு தீவனம்லாம் இங்கே நீங்கள் பசுந்தீவனம் ஆமா வாழை இலை கொடுக்குறோம், சவுண்டல் வச்சிருக்கிறோம், அகத்தி வச்சிருக்கிறோம், அப்புறம் கீரை கொஞ்சம் அப்பப்போ கொடுக்கும், புதினா துளசி அது மாதிரி கொடுக்கறது. ஓகே. இதுக்கு எதுவும் நோயெல்லாம் வரல உங்க இதில்? எதுவும் இதுக்குன்னு செலவு பண்றது இல்லை நாங்கள் மெயினாக. தூக்கிட்டீங்க, கூச்சப்படாதா இது? கூச்சப்படாது. நான் ஃபார்மில் போகிறதெல்லாம் தூக்க முடியாது, நானும் தூக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கு. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது உங்கள் கூடயே வந்து நினச்சி. ஆமாம். இதெல்லாம் ஆனால் ஃபார்மில் அவங்க கூடயே இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா வான்கோழி பாருங்க, இதுக்கு பேர் இருக்கு குக்கு. ஓ சூப்பர் சூப்பர். நீங்கள் கூட்ட ஒயிட் அண்ட் பிளாக் 2 பேர் இருக்காங்க. இது பேர் குக்கு. இது எத்தனை மாதத்து இது? 1 வருஷம் ஆயிடுச்சு. 1 வருஷம் ஆயிடுச்சு. ஓகே ஓகே. இது வந்து தென்னை மரம். நாங்கள் இங்கே 100 தென்னை மரத்துக்கிட்ட வச்சுருக்குறோம். அப்புறம் மல்லாட்டையும் போட்டு வச்சிருக்கிறோம். இதில் ஊடு பயிரா மல்லாட்டை பண்ணுறீங்க? ஊடு பயிரா மல்லாட்டை போட்டிருக்கோம். இப்போ ஆனால் மல்லாட்டை இல்லை, அங்கே தான் கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டோம். அங்கே தனியாக ஒரு துண்டு வச்சிருக்கிறோம். ஓகே ஓகே. இப்போ இந்த தென்னை மரம்லாம் என்ன ரகம், எவ்வளோ நாளில் இது காய்? இது நாட்டு ரகம். 5 வருஷம் ஆகும். 5 வருஷம் ஆகும். ஆமாம். ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் 100 கன்றுனா இது எப்படி நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிங்களா? தர்மபுரியிலேருந்து வாங்கியிருக்கிறோம். அவங்க ஆளுங்களே வந்து வச்சு கொடுத்தாங்களா? நாங்கள் தான் நட்டுருக்குறோம். ஒரு கன்று 250 ரூபா அப்படி வாங்கினோம். ஓகே ஓகே. தென்னை மரம் ஃபார்ம் ஹவுஸுக்கு நல்ல ஒரு நிழல் கொடுக்கும். வளர்ந்த அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நிழலுக்காகவும் மரம் அடர்த்தியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் அழகாக காட்டும், அதுக்காக வச்சுருக்கிறோம். அக்கா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு தான் வந்திருக்கோம். கிணறு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தண்ணி வசதி இல்லைனா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நிறைய பார்த்தோம், தென்னை மரம் பார்த்தோம், நிறைய பெட்ஸ் வச்சுருக்கீங்க, வாழை மரத்துக்கு தண்ணி அவசியம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கிணறு வந்து எப்போ வெட்டினீங்க, எதுக்காக வெட்டினீங்க? இது நாங்கள் வெட்டல, இடம் வாங்கும் போதுலேருந்து இந்த கிணறு இங்கே இருக்கு. அது மண்ணாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபுல்லாக கருங்கல் போட்டு கட்டுக்கல் போட்டு கட்டியிருக்கிறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாமே இதுலேருந்து யூஸ் பண்ணுறீங்க? இங்கே இருக்க பிளான்ஸுக்கு எல்லாத்துக்குமே அதான் கொடுக்குறோம். ஓகே ஓகே. இப்போ இதில் மீன்லாம் விட்டுருக்கீங்க பார்த்தேன். விரால் மீன். அதில் இருக்க பாசியை சாப்பிட்டு தண்ணி சுத்தப்படுத்துறதுக்காக. ஓ, அது வளர்ந்த அப்புறம் நீங்கள் இங்கே வீட்டு யூஸுக்கு சாப்பிட்ருவீங்க? இல்லை, அது அழகுக்காண்டி ஒன்று. நம்ம எட்டி பார்த்தோன்னா மேலே வந்து மிதக்கும் போது அழகாக இருக்கா பார்க்கறதுக்கு, அதுக்காகவும் அதை தண்ணியை சுத்திகரிக்கிறதுக்காகவும் தான். ஓகே ஓகே. இன்னொரு சாப்பிட்றதுக்கு கிடையாது. அதான் நீங்களே சொல்லியிருந்தீங்க இன்வைட் பண்ணும்போது, நான் எதுவுமே வந்து இங்கே பிடிச்சி சாப்பிட மாட்டேன், எல்லாமே வந்து வளர்க்குறாங்களா அவங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒன்று வளர்த்தாலும் அவங்க சாப்பிட தான் பார்ப்பாங்க. நீங்கள் உண்மையாலுமே ரொம்ப நல்ல விஷயம். மீனும் வளர்க்குறேன்றீங்க, அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்க. இங்கே பவர் சப்ளை அவ்வளோ இல்லை. ஒரு 1 மந்த்தாக நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் போய் கொஞ்சம் கரண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். அதுக்காக ஜென்ரேட்டர் வாங்கினோம். அதில் வாடகைக்கு தான் எடுத்தோம். ஒரு நாளைக்கு 1000 rupees. அது 1 hour கணக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அது கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு நாங்கள் சோலாருக்கு மாறிக்கிட்டோம். இது எப்படி போட்ட அப்புறம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்? இது போட்டதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. கரண்ட் போனால் கூட எங்களுக்கு தெரியறது இல்லை. இது எவ்வளோ செலவாகும் போகிறது? இது 2,50,000 ஆயிடுச்சு. ஓகே. இது ஆனால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆமாம், நம்ம போட்டால் நம்ம யூஸ் ஆமாம். ப்ளஸ் அட்டாச்சு தனியாக அதுக்கு ஆள் வரவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக. ஓகே ஓகே. இதில் இருந்து இந்த கரண்ட் மூலியமாக தான் நீர் பாசனம்? ஆமாம், ஃபுல்லாகவே இதில் தான். இங்கே தென்னை மரம் வச்சுருக்க எல்லாத்துக்குமே வீட்டு மோட்டர் இறக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆமாம். இது ஜேசிபி. நாங்கள் இங்கே மீன் கூட்டம் நோண்டி இருக்கிறோம். அதுக்கு பள்ளம் எடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து மரம் நடுறதுக்குலாம் நம்மளே குழி எடுத்துக்கிறதுக்காக நட்டுருக்குறோம். இப்போ மீன் விட்டுருக்கீங்களா பள்ளத்து? மீன் விடலை. ஏன்? பராமரிப்பு ஆள் இல்லாமல் தான் கொஞ்சம் விடாமல் வச்சுருக்குறோம். ஓகே ஓகே. இவ்வளோத்தையும் மெயின்டைன் பண்ணுறதே நான் ஒரு ஆள் தான். தொடர்ந்து நீங்கள் இன்னும் நிறைய கோழிகள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இயற்கை விவசாயத்தில் பயணிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி. இன்னொரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். உங்களிடம் இந்த விடை பெறுவது நான் உங்களுக்கு அபிலன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.